1740ல தான் ஃபர்ஸ்ட் சைனால இருந்து இந்த பறவை வெளி உலகத்துக்கு போயிருக்கு. அதாவது அமெரிக்காவுக்கு போன இந்த பறவையை பார்த்து நிறைய பேர் அதை விரும்புனதுனால நிறையவே இம்போர்ட் பண்ணி வளர்க்க ஆரம்பிச்சாங்க. குறிப்பா ஜார்ஜ் வாஷிங்டனுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபேவரட்டான பெட்டு இதுதான். நம்மளும் ஒன்னு இம்போர்ட் பண்ணி வளர்க்கலாமா? காக்காக்கு சோறு வைக்கவே காசு இல்ல, இந்த பறவையை வாங்கி. இந்த கோல்டன் பெசன்ட் பறவைகள் அதிக அளவுல காடுகள்ல கிடையாதுங்க. கனடா, அமெரிக்கா, சைனா உட்பட பல கண்ட்ரீஸ்ல ஜூல தான் நிறையவே இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் வீட்டுல கூண்டுக்குள்ள வச்சு இதை வளர்க்குறாங்க. இதோட அழகே ஆபத்தாயிடுச்சு. இந்த பறவைகள் காடுகள்ல சுதந்திரமா இருக்கணும், அதை விட்டுட்டு ஜூலையும் வீட்டுல கூண்டுலையும் வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய கம்ப்ளைண்ட்ஸை சர்வதேச இயற்கை பாதுகாப்பு அமைப்புக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாமே முடிஞ்சு போச்சு, இப்ப எத்தனை பறவைகள் இருக்குன்னு சென்செக்ஸ் கூட எங்களால எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி கையை விரிச்சிட்டாங்க. காட்டுலயோ ஜூலையோ இல்ல வீட்லயோ எங்க வளர்த்தாலும் அந்த இனம் அழிஞ்சிராம